அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பரி லைஃப் ஸ்டைல் அண்ட் vlog. இன்றைக்கி ஒரு லீவ் டேவோட ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஹாலிடே வெக்கேஷன் இதில் எடுத்த வீடியோ இது. டைம் கிடைக்கலங்க எடிட் பண்ண, அதனால இப்போ தான் போடுறேன். மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாகாகவும் வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆனதால் கிளைமேட்டே சூப்பராக இருந்துச்சு. பச்சை கிளிங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவுன்னு சொல்லிவிட்டு சரி ஃபைனலாக இந்த ஃப்ரிட்ஜுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன். சரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு பார்த்திங்கனாலே தெரியும் அவ்வளோ கன்ஜஸ்டடாகவும் இதாகவும் இருக்குது. க்ளீனே பண்ண முடியலங்க. ஃப்ரிட்ஜு மட்டும் பாவம், அதை இல்லாதனால அப்படியே விட்டுருவேன். அது கேட்காது, எனக்கு நேரமும் இருக்காது. எப்படியாச்சும் பண்ணிடலாம், இன்றைக்கி பண்ணிடலாம், நாளைக்கு பண்ணிடலான்னு ஃபீல் பண்ணுவேன். ஆனால் அப்படியே அதை மட்டும் நான் அப்படியே இது பண்ணி விட்டுருவேன், கண்டுக்கிடாமல் விட்டுருவேன். சரி இன்றைக்கி லீவும் கிடச்சிருக்கு, டைமும் இருக்குது. சரி ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி எல்லா பார்ட்ஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன் நல்லா. எனக்கு இந்த தொடச்சி வைக்கிறதுலாம் எனக்கு அந்தளவுக்கு நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணால் தான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். சில பேர் தொடச்சிட்டு யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அடிக்கடி க்ளீன் பண்ணுறவங்க தொடச்சிட்டு கூட வைக்கலாம். பட் நான் க்ளீன் பண்ணி ஆயிடுச்சுங்க ரொம்ப நாள். அந்த மாதிரி தான் சும்மாலாம் வைக்க முடியாது. ஸோ நான் டிசைட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா மொட்டை மாடியில் சரி காய வச்சிடலாம். இதெல்லாம் தண்ணி வடிஞ்சு தன்னாலே அந்த வெயிலில் நல்லா காஞ்சிருச்சுன்னா ஈஸியாக எடுத்து அட்டாச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா கழுவி முடித்த கையோட எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் வச்சுட்டேன். அது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம துடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் பண்ண வச்சுட்டு ஃப்ரிட்ஜை நல்லா நான் ஸ்பாஞ்சை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக லிக்விட் ஊற்றி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ளதும் எடுத்துட்டேன். ஏன்னா அங்கேயும் ரொம்ப அன்க்ளீனாக இருந்துச்சு, எல்லாமே ரொம்ப டர்ட்டி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, சொல்லவே தெரில. எனக்கு எப்போ க்ளீன் பண்ணேன்னு கூட ஞாபகம் இல்லை. ஏன்னா எனக்கு லீவே கிடைக்கலங்க. நடுவில் லீவ் இருந்தால் கூட எனக்கு டைம் இருக்காது. ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும். அந்த ஒரு நாளில் எனக்கு இந்த வேலைங்கள்லாம் பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி லாங் வெக்கேஷன் அந்த மாதிரி கிடச்சா தான் என்னால் இந்த டைம் எடுத்து க்ளீன் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன் எல்லாத்தையுமே. ஃபைனலாக ஒரு வழியாக ஃப்ரிட்ஜுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கு. இந்த எல்லாத்தையும் அட்டாச் பண்ணுறதுக்குள்ளேயுமே கன்ஃபியூஷன். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா எந்த சைட்லேருந்து எதை எடுத்தேன், எதை எங்கே மாட்டணும்னு கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுலேயும் இப்போ எந்த ட்ரேயை எங்கே மாட்டுறதுன்னு வேறு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். அப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி மாட்டி திருப்பி வெளியில் எடுத்து மாட்டி திருப்பி வெளியில் எடுத்து அப்புறம் ஒரு வழியாக மாட்டிட்டேங்க கஷ்டப்பட்டு. பார்த்திங்கனாலே தெரியும், அப்பா இப்போவே கண்ணை கட்டுதேங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா பார்க்க இப்போ தான் அழகாக இருக்குது என் ஃப்ரிட்ஜே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இன்றைக்கின்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு ரோல் பண்ணுற மேட் வாங்கியிருந்தேன், ரோலிங் மேட்டு. ஸோ ஃபைனலாக நான் டிசைட் பண்ணேன், சரி ரொம்ப அழுக்காகுது, இந்த மாதிரி ரோலிங் மேட் பண்ணி விரிச்சிட்டோன்னா நம்மளுக்கு அழுக்காகாது, ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா தெரியும் என் ஃப்ரிட்ஜு இன்றைக்கி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே இருந்து எடுத்த பொருள் எல்லாத்தையும் சரி ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் எடுத்ததோட அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்திங்கன்னா நான் கீழே அந்த பிக் பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் கூட நான் அதை விரித்து வச்சுட்டேன் கீழே. அதுவும் நம்மளுக்கு ரொம்ப டர்ட்டி ஆகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ பச்சை மிளகாய் ஒரு வழியாக கழுவி அதையும் வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இருந்த காய்கறி எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி முடிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அடுக்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.